Hi, hello, welcome to my channel. நான் உங்கள் டாக்டர் ராமகிருஷ்ணன். குழந்தைகள் பிறந்த சில மாதங்களுக்குள்ள மூச்சு விடும்போது கொரகொரன்னு சவுண்டு வர்றதை நம்ம வீடுகளில் பார்த்துருப்போம். இதை பார்க்கும்போது அம்மாக்கள் மற்றும் வீட்டில் இருக்க பெரியவங்க, இந்த பாட்டிமாருங்க, தாத்தாக்கள் இவங்களாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உடனே ஹாஸ்பிட்டல் போகணும், குழந்தைங்களுக்கு நெஞ்சு சளி பிடிச்சிக்கிச்சு அப்படின்ட்டு டாக்டர்கிட்ட டாக்டர் இந்த குழந்தைக்கு ரொம்பவே நெஞ்சு சளி அதிகமாக இருக்குது, இதுக்கு ஏதாவது மருந்து கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு மூச்சு விடும்போது கொரகொரன்னு சவுண்டு கேட்குறது உண்மையான நெஞ்சு சளியோட அறிகுறியா? இந்த சவுண்டு எதனால் கேட்குது? நெஞ்சு சளியை வீட்டிலையே எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? வாங்க தெரிஞ்சுக்கலாம். குழந்தைகள் பிறந்த சில மாதங்களுக்குள்ள குழந்தைங்களுக்குடைய இந்த நாசி துவாரங்கள், ஸோ இந்த மூக்குடைய ஓட்டைகள், ஸோ இது உள்ளே சுவாச பாதைக்குள்ளே போகிற இந்த பாதை கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த பாதை ரொம்பவே சென்சிட்டிவாக இருக்கும். ஸோ அதில் ஈஸியாக செக்ரீஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எதனால் வருது அப்படின்னா, நம்ம என்விரான்மெண்ட்டில் இருந்து படுற ஏதாவது ஒரு தூசு இல்லை அழுக்கு இல்லை டெம்பரேச்சர் மாறுபாடு கூட அந்த உள்ளே இருக்கிற நாசி துவாரங்களில் இருக்கிற இந்த உள்ள எபித்தீலியல் லேயர்ஸை ஸ்டிமுலேட் பண்ணி அதை சென்சிட்டிவ் ஆக்கி விட்டுரும். அதனால் அதிலிருந்து லைட்டாக செக்ரீஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இந்த செக்ரீஷன்ஸ் லைட்டாக அங்கங்கே அப்படியே ஒரு மாதிரி இரிட்டேட் பண்ணிகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். சில குழந்தைகள் இதனால் தும்மல் கூட அடிக்கடி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி செக்ரீஷன்ஸ்லாம் உள்ளே அப்படியே இருந்துட்டு அது அப்படியே ட்ரைட் அப் ஆகிடுச்சு, அதாவது வறண்டு போயிடுச்சுன்னா உள்ளேயே அப்படியே லைட்டாக அப்படியே பக்கு மாதிரி ஃபார்ம் ஆகிடும் உள்ளே. ஸோ இந்த மாதிரியெல்லாம் அது கொஞ்சம் ஹார்டாக அந்த பக்கு இருக்கிறதுனால அந்த செக்ரீஷனோடு சேர்ந்து அந்த பாதையும் சிறுசாக இருக்கிறதுனால அது வழியாக போயிட்டு வர்ற இந்த காற்று சவுண்டை ஏற்படுத்தும். ஸோ இப்போ நார்மலாக ஒரு ஓட்டைக்குள்ளே காற்று போயிட்டு இருந்ததுன்னா பெருசாக சவுண்டு எதுவும் இல்லை அப்படின்னு வச்சுக்குவோம். அதுலேயே ஏதாவது ஒரு லைட்டான அடைப்பு இருந்துச்சுன்னா என்ன ஆகும், அந்த இடத்துல போயிட்டு வரும்போது ஒரு டர்புலன்ஸ் கேட்கும். ஸோ அதாவது ட்ரர் ட்ரர். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு தடவை மூச்சு இழுக்கும் போதும் சவுண்டு கேட்கும், விடும்போதும் சவுண்டு கேட்கும். ஸோ இதனால தான் ஆக்சுவலி குழந்தைங்களுக்கு இந்த மூச்சு விடும்போது சவுண்டு கேட்குது. ஸோ அதே மாதிரி இந்த சுவாசப்பாதை ஒன்றோட இன்டர்லிங்க்டாக இருக்குது. ஸோ அதாவது இந்த மூக்கில் இருக்க சுவாசப்பாதையிலேருந்து நுரையீரல் வரைக்கும் அது ஃபுல்லாக கனெக்டடாக தான் இருக்கும். ஸோ இதுக்கு நடுவில் எந்த இடத்துல லைட்டாக அடைப்பு இருந்தாலும் அந்த சவுண்டு நம்மளுடைய இந்த செஸ்ட்டில் நல்லா கேட்கும். மார்பக பகுதியில் வச்சிங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக சவுண்டு கேட்குற மாதிரி இருக்கும். அதுவும் இந்த பெற்றோர்கள் நைட்டு தூங்கும் போது குழந்தைக்கு இந்த சவுண்டு கேட்குறத பார்த்து ரொம்பவே அச்சப்படுவாங்க. ஸோ எங்கள் குழந்தைங்களுக்கு நெஞ்சில் சவுண்டு கேட்குது, அப்போ இது ஏதோ நெஞ்சு சளி, இது மோசமான ஒரு நோய் அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க. பட் கண்டிப்பாக இது ஒரு தவறான புரிதல் தான். ஸோ இந்த சவுண்டு மூக்கில் ஏற்படுற அந்த லைட்டான அடைப்பு மற்றும் அந்த சுவாசப்பாதை சுருங்கி இருக்கிறதுனால ஏற்படுற ஒரு பிரச்சனை. இதுக்கும் நெஞ்சு சளிக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. சரி, அப்போ இந்த குழந்தைங்களுக்கு நெஞ்சு சளி பிடிச்சதுன்னா எப்படி டாக்டர் கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்குறீங்களா? ஸோ குழந்தைங்களுக்கு நெஞ்சு சளி பிடிச்சது அப்படின்றது ஒரு ஆபத்தான ஒரு நோய். ஸோ அந்த நோய் வந்துச்சுன்னா குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க, அதாவது இந்த பிறந்த சில மாதங்களான குழந்தைகள், ஸோ அவங்க ரொம்ப டல்லாக இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். நார்மலாக விளையாண்டுட்டு இருக்க குழந்தை அப்படியே ஒரு மாதிரி டல்லாக இருக்க மாதிரி இருக்கும். குழந்தைங்க சரியாக சிரிக்க மாட்டாங்க, பால் சரியாக குடிக்க மாட்டாங்க. ஸோ பால் குடிக்க வச்சாலே ரொம்ப குடிக்க முடியாமல் ஒரு மாதிரி சோர்ந்து போன மாதிரி அந்த ஒரு மனநிலையில் இருப்பாங்க. அதுக்கடுத்து குழந்தைங்களுக்கு இருமல் ரொம்பவே அதிகமாக இருக்கும். யூஸ்வலி இந்த நெஞ்சு சளினால் இந்த பிறந்த சில மாதங்களான குழந்தைகளில் இருமல் அந்த அளவுக்கு இருக்காது. ஆனால் அப்படி வந்துச்சுன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும், பயங்கரமான இருமலாக இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த அள்ளு தூக்கி போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மார்பக பகுதி உள்ளே போயிட்டு வரும் அப்படின்னு அந்த உள்ளே போயிட்டு வரும். ஸோ இந்த அள்ளு தூக்கி போடுறது அந்த பிரச்சனையும் இருக்கும். அதே மாதிரி மூச்சு இறைத்தல், இந்த மாதிரி மூச்சு வேகமாக விடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள் இருக்கும். கூட சில குழந்தைகளில் ஃபீவர் இருக்கலாம், ஃபீவர் இல்லாமலும் இருக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் குழந்தைங்களுக்கு நெஞ்சு சளி இருக்கிறதுக்கான அறிகுறிகள், அதாவது பிறந்த சில மாதங்களான குழந்தைகளுக்கு. ஸோ இதை வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு நெஞ்சு சளி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். சரி, இப்போ இந்த மூக்கில் அடைப்பு ஏற்படுறதுனால கொரகொரன்னு சவுண்டு கேட்குறதுக்கு என்ன தான் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு கேட்குறீங்களா? அதுக்கு ஆக்சுவலாக நம்ம பெருசாக ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, அது தானாகவே சரியாயிடும். அதே மாதிரி ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, குழந்தை ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அந்த மூக்கடைப்புக்கு
நம்ம பீடியாட்ரிஷியன்ஸ் வந்து நேசல் சலைன் ட்ராப்ஸ் அப்படின்ற ஒரு ட்ராப்ஸ் வந்து அடிக்கடி மூக்கில் போட்டு இந்த அடைப்பை கிளியர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ண சொல்லுவாங்க. அதே ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா குழந்தைங்களுக்கு மியூக்கஸ் எக்ஸ்ட்ராக்டர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குது. ஸோ அது வந்து அந்த மூக்குடைய உள்ள அந்த ஒரு பைப் மாதிரி வச்சு அதுக்கு ஆப்போசிட் சைடில் ஒரு இன்னொரு பைப் அதை வந்து உறிஞ்ச சொல்லுவாங்க. ஸோ அதில் உறிஞ்சிட்டோம்னா உள்ளே இருக்கிற அந்த சளியில் லைட்டாக வெளியில் வந்துடும். இது வந்து ரொம்ப முடியல, குழந்தைங்களுக்கு வந்து இந்த அடைப்புனால குழந்தை சரியாக தூங்க மாட்டேங்கிறாங்க, சரியாக பால் குடிக்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படின்னா ஸோ அந்த டைமில் இந்த நேசல் சலைன் ட்ராப்ஸு, மியூக்கஸ் எக்ஸ்ட்ராக்டர் இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி இந்த பிரச்சனைக்காக எந்த விதமான ட்ரீட்மெண்ட்டும் அவசியமே கிடையாது. இந்த பிரச்சனைக்காக தேவையில்லாமல் குழந்தைங்களுக்கு போய் எக்ஸ்ரே எடுக்கிறது, குழந்தைங்களுக்கு மருந்து கொடுக்கறது, இந்த மாதிரியான தவறுகளை தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இந்த எபிசோட் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இணைந்திருங்கள் என் இதயத்தில். நன்றி.